மறந்திடாதே. மனதில் உள்ளதை மறைக்காமல் பேசும் உறவுகளை மறந்திடாதே. உன் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கும் உறவுகளை மறந்திடாதே. உண்மையை உணர்த்திடும் உறவுகளை மறந்திடாதே. உன்னதமான தேவனின் அன்பை என்றும் மறந்திடாதே. ஜீவனை தரும் ஜீவனுள்ள வார்த்தைகளை எப்போதும் மறந்திடாதே. நமக்கு நன்மைகளை செய்திடும் நல் உறவுகளை எப்போதும் மறந்திடாதே. சத்தியத்தின் வழிகளை மறந்திடாதே. மறந்திடாதே. நமக்காக ஜீவன் தந்த இயேசுவின் தியாகத்தை மறந்திடாதே. உன்னை தமக்காய் தெரிந்து கொண்ட நேசரின் நேசத்தை மறந்திடாதே. Don't forget the sacrifice of Jesus who gave his life for us. Amen.